எல்லாருக்குமே சாப்பிட்ற அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்காக ஒரு அன்லிமிட்டெட் பஃபே மாதிரி ஒன்று காம்போ பண்ணியிருக்கோம். இவ்வளோ சாப்பிடணும் இல்லை, எவ்வளோ வேணால் சாப்பிடலாம் வரவங்க தாராளமாக. வயிறு ஃபுல்லாகிட்டு போகணும். அந்த 50 ரூபா கொடுத்தாங்கன்னா காலையில் மனசார நம்மளை வாழ்த்திட்டு போகணும். டிஃபன் வந்து ஒரு செட்டு வந்து 25 வரும், இல்லை 20 ருபீஸ் தான் மினிமம் வரும். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு மினிட் டைம் 4 இது கொடுக்கும்போது ஷேரிங் பண்ணி சாப்பிடுவோம். ஓகே, ஃபேமிலிக்கு ஓகே. மார்னிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பூரி கேட்குறவங்களுக்கு பூரி, பொங்கல், வடை, 2 வெரைட்டி ஆஃப் சட்னி, சாம்பார், அண்ட் தென் பூரிக்கு பாஜி வந்துடும். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு சின்ன ஸ்வீட் ஒன்று வைக்கிறோம். கஸ்டமர்ஸ்க்காக ஒரு சின்ன இனோவேட்டிவ், கொஞ்சம் வெளியே கிடைக்காத ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். ஈவினிங்கில் கிடைக்கிற மாதிரி. ஹலோ, வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். இனி நான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா கொடுங்கையூர்லேருந்து பண்ணிட்டு இருக்கேன். கொடுங்கையூரில் ஆர்வி நகர், கட்டபொம்மன் மெயின் ரோடு. ஒரு லேண்ட்மார்க் சொல்லணும்னா அந்த பக்கம் மெட்ப்ளஸ் இருக்குது. மெட்ப்ளஸ்க்கு அப்படியே கொஞ்சம் அப்படியே பேரலல் வந்து ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபன் ஷாப். ஆக்சுவலி வந்து இது வந்து ஈவினிங்கில் ரொம்ப ஃபேமஸாக பெரம்பூரில் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்த கடை தான் இது. ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் முன்னாடி பண்ணி ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா எல்லாத்துலேயும் வந்து மில்லியன் அடிச்சு வேறு லெவலில் போன ஷாப் இது. பரங்கிப்பேட்டை நெய் பரோட்டா. ஸோ இந்த கடைக்கு தான் வந்திருக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பிரான்ச் ஆக்சுவலி க்ளோஸ்டுங்க. அந்த அப்டேட்டே சொல்லிடுறேன். இந்த பிரான்ச் க்ளோஸ்டு, ரோட் ஒர்க்ஸ்க்காக க்ளோஸே பண்ணிட்டாங்க ஷாப்பை. ஸோ இந்த ஷாப் வந்து இப்போ வந்து இவங்க செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பண்ணுறதை பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்றதுக்காக மார்னிங்லேருந்தே பண்ணுறாங்க. மார்னிங், லஞ்சு அண்ட் டின்னர் 3மே இருக்குது. ஸோ இப்போ நான் மார்னிங்காக வந்திருக்கேன். நீங்கள் அதை ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா இல்லை மத்தியானமோ இல்லை ஈவினிங்கோ வந்து அது ஒரு வீடியோ நான் பண்ணிடுறேன். நீங்கள் கமெண்ட்டில் மட்டும் அடிச்சு நாக் அவுட் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து அந்த வீடியோவும் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் என்ன தர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் பஃபே அடிச்சு நாக் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நார்மலாக நமக்கு கிடைக்கிற இட்லி, தோசை, பொங்கல், பூரி எல்லாமே அன்லிமிட்டெட். வடை மட்டும் ஒன்று, மீது எல்லாமே அன்லிமிட்டெட். எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம். 50 ரூபா தான் துட்டு. மார்னிங் அன்லிமிட்டெட் டிஃபன் சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கும். நேரம் உள்ள போகலாம். உள்ள போயிட்டு பிரதர்கிட்ட பேசிட்டு கடையை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நானும் சாப்பிட்டு அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் பப்ளிக் வந்து அவங்களே ரிவ்யூ வாங்கி தரேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ப்ரோ நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹவ் ஆர் யூ? ஓகே ப்ரோ. பரங்கிப்பேட்டை பரோட்டா அடுத்த பிரான்ச்சா இது? இல்லை, ஆக்சுவலாக நெக்ஸ்ட் பிரான்ச்சோட பிளான் தான் இது. பட் அங்கே கொஞ்சம் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கால் இந்த ரோட் ஸ்பாயில் ஆனதுனால அந்த ஸ்ட்ரீட்டே ரொம்ப டேமேஜ் ஆனதுனால இப்போ இங்கே சேஞ்ச் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்லி ஜானில் மறுபடியும் அங்கே ஒரு பிரான்ச் ஒன்று கண்டிப்பாக ஒன்று பார்த்துட்ருக்கோம். அங்கே பண்ணிவிடுவோம். நிறைய பேர் அங்கேருந்துலாம் இங்கே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாம் அவங்களோட சப்போர்ட் தான் ப்ரோ ஃபஸ்ட்டு நம்மள்ட்ட. ப்ரோ இந்த ஷாப்பில் ஏர்லி மார்னிங்கில் அன்லிமிட்டெட் பஃபே போடுறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி சொல்லுங்கள். இப்போ வந்துட்டு அங்கே வந்துட்டு வெறும் ஈவினிங் செக்ஷன் மட்டும் தான் நம்ம பிளான் பண்ணது. இங்கே ஹோல் டேவும் பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம மார்னிங் அன்லிமிட்டெட் டிஃபன் அண்ட் தென் ஆஃப்டர்நூன் அன்லிமிட்டெட் மீல்ஸு அண்ட் அது இல்லாமல் சைனீஸ் போடுறோம். நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஸ்பெஷல் நெய் பரோட்டா, பன் பரோட்டா வந்துட்டு ஈவினிங் 6 to 10 எப்பயும் போல் உங்களுக்கு ரெஸ்ட்டில் கிடைச்சிட்டே இருக்கும். கிழி பரோட்டா தென் ஆல் அவைலபிள். அண்ட் தென் இப்போ கஸ்டமர்ஸ்க்காக ஒரு சின்ன இனோவேட்டிவ், கொஞ்சம் வெளியே கிடைக்காத ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். ஈவினிங்கில் கிடைக்கிற மாதிரி. மக்களே ஈவினிங்கில் நான் தனியாக எக்ஸ்க்ளூசிவாக வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். ஸோ கமெண்ட் பண்ணி அடிச்சு நாக் அவுட் பண்ணிங்க வீடியோ, ஈவினிங் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஈவினிங் வீடியோவும் வரப்படும். ஸோ அப்புறம் மார்னிங்கில் என்னெல்லாம் பண்ணுறோம்? மார்னிங்கில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இட்லி, தோசை, பூரி, பொங்கல், டிஃபன் ஐட்டம் எல்லாமே வந்துடும். அனைத்து டிஃபனும் வந்துடும். ஒரு ஸ்பெஷலாக ஒரு எல்லாருக்குமே சாப்பிட்ற அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்காக ஒரு அன்லிமிட்டெட் பஃபே மாதிரி ஒன்று காம்போ பண்ணியிருக்கோம். இவ்வளோ தான் சாப்பிடணும் இல்லை, எவ்வளோ வேணால் சாப்பிடலாம் வரவங்க தாராளமாக. வயிறு ஃபுல்லாகிட்டு போகணும். அந்த 50 ரூபா கொடுத்தாங்கன்னா காலையில் மனசார நம்மளை வாழ்த்திட்டு போகணும். காலையில் போகிறவங்க நல்லபடியாக போகிறாங்க, ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க, ஒரு ஒர்க்கு போகிறவங்க அப்படின்னு இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு போகணும். அதுதான் ஒரு எல்லாத்தையும் சாப்பிட்லாம். அதே மாதிரி ஆஃப்டர்நூன் லஞ்சும் அன்லிமிட்டெட் 70 ருபீஸ் சாப்பிட்லாம். மார்னிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, இல்லை தோசை இல்லைனா பூரி கேட்குறவங்களுக்கு பூரி, பொங்கல், வடை, 2 வெரைட்டி ஆஃப் சட்னி, சாம்பார் அண்ட் தென் பூரிக்கு பாஜி வந்துடும். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு சின்ன ஸ்வீட் ஒன்று வைக்கிறோம். நம்ம பட் எப்படி கட்டுப்படியாக போயிட்டு ஓகே, ஒரு அதுக்கு நம்ம குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ண போகிறது கிடையாது. நமக்கு ஒரு 5 ரூபா கிடைச்சா போதும் அப்படின்ட்டு மக்களும் சாட்டிஸ்ஃபைட் ஆகணும். 10 ரூபா 5 ரூபா அவ்வளோதான். ஒரு 5 ரூபா கிடைச்சா போதும், நமக்கு ரொம்பலாம் ஒன்றும் ஆசைப்படல. ஸோ இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா? இந்த பிரான்ச் எங்கே இருக்குது? இது வந்துட்டு எக்ஸாக்டாக நீங்கள் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கொடுங்கியூர், கட்டபொம்மன் மெயின் ரோடு. இந்த ரோட்டில் வந்துட்டு நீங்கள் மெட்ப்ளஸ் இருக்குது ஆப்போசிட்டில். மெட்ப்ளஸ்க்கு ஆப்போசிட்லேயே இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லேண்ட்மார்க் வேணும் அப்படின்னு பாண்டியன் தியேட்டர் லாஸ்ட் வந்தீங்கன்னா கட்டபொம்மன் மெயின் ரோடு தான், அங்கே வந்துடலாம். நீங்கள் எனக்கு கால் பண்ணிங்கன்னா கூட நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்லிடுவேன். கண்டிப்பாக 7 o'clock ஷார்ப்பாக ஸ்டார்ட் ஆகிடும். 7 o'clock to 11 o'clock ஷார்ப்பாக இருக்கும் டிஃபன் ஐட்டம்ஸ். 11க்கு மேலே அப்படியே லஞ்சு, அப்புறம் வெரைட்டிஸ் ஆஃப் பரோட்டா, சைனீஸும் ஆஃப்டர்நூனே ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும். பரோட்டா உங்கள்கிட்ட ஃபேமஸ் ஆச்சு. காலையில் போடுறீங்களா பரோட்டா? பரோட்டா இப்போதைக்கு இன்னும் இது பண்ணல. பட் டிஃபனில் இது
போடுன்றதுனால, ஏன்னா பரோட்டான்னு போட்டால் அப்புறம் ரெண்டும் அடி போடுன்ற ஒரு எங்களுக்காக கொஞ்சம் பண்ணி மட்டும் கண்டிப்பாக ப்ரோ. ஃபுட் வேஸ்ட் பண்ணுறவங்களுக்கு என்ன அட்வைஸ்? ஃபுட் வேஸ்ட்டுன்றது நம்ம எவ்வளோ இடத்துல எவ்வளோ வந்துட்டு சாப்பாடு இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. நம்மக்கிட்ட ஒரு 10 ரூபா இருக்குன்னா ஒரு 2 பேருக்கு கண்டிப்பாக வந்துட்டு எதுக்கு உதவுறமோ இல்லையோ சாப்பாடுக்கு உதவலாம். யாரும் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. வீட்டிலனா கூட எவ்வளோ தேவையோ அதை மட்டும் சமைச்சு குக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி பண்ணுங்கள். இன்கேஸ் இல்லைனா இருந்தால் மிச்சம் இருந்தால் கூட இல்லாதவங்களுக்கு கொடுங்க, வேறு ஒன்றும் இல்லை. நல்லாயிருக்கு, டிஃபன் நல்லாயிருக்கு. இது வந்துட்டு ஒரு 2 days முன்னாடி வந்து பார்த்துட்டு போனோம் ஷாப். நெய் பரோட்டா சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு, அதனால் வந்தோம். டிஃபன் வந்து ஒரு செட்டு வந்து 25 வரும், இல்லை 20 rupees தான் மினிமம் வரும். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு மினிட் டைம் 4 இது கொடுக்கும்போது ஷேரிங் பண்ணி சாப்பிடும்போது ஓகே, ஃபேமிலிக்கு ஓகே. காம்போவாக சாப்பிட்டாலே நல்லா. கண்டிப்பாக. எந்த கிளாஸ் படிக்கிறீங்க? சூப்பர். ஸோ அப்பா தான் கொடுத்தாங்களா? ஸோ சாப்பிட்டீங்களா? என்ன இங்கே நிறைய டிஃபன் இருக்குல்ல, உங்களுக்கு எதுமா ரொம்ப பிடிச்சிருக்கு? பூரி நல்லா இருக்குது. ஸோ மக்களே ஃபைனலாக பார்த்தா நம்ம ஃபுட் ரிவ்யூ பாட்டு வந்துட்டோம். ஸோ வந்து மார்னிங்காக எக்ஸ்க்ளூசிவாக வந்து மணி 11 ஆயிடுச்சு. இன்னும் காலையில் சாப்பிடாம. ஒரு மனுஷன் காலையில எத்தனை மணிக்கு சாப்பிடுவான்? நான் 8 மணிக்கு சாப்பிடுவேன். நான் 12:30 மணிக்கு சாப்பிட்றேங்க. ஸோ என்னெல்லாம் இருக்குன்றது அப்படி ஒன்றா காமிச்சிடறேன். க்ளோஸ் வாங்க. ஸோ நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வாங்கினீங்கன்னா பூரி வந்து அன்லிமிட்டெட், பொங்கல் வாங்கிக்கலாம், இட்லி வாங்கிக்கலாம், ஆரல்ஸ் வந்து நீங்கள் தோசை வாங்கிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட். பூரி சாப்பிட்டு ஒரு தோசையை நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. இப்போ தோசை ஒரு சைஸில் போடுவாங்க, அதெல்லாம் நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நானுமே வாங்குறேன். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு குட்டி ஜாங்கிரி வச்சிருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடை ஒன்று எக்ஸ்ட்ரா வருது. அண்ட் சட்னி நிறைய வாங்கி தொட்டு சாப்பிடலாம்னு சொல்லி நிறைய வாங்கி வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாமே வருங்க. ஸோ ஒரு அன்லிமிட்டெட், இது என்ன வேணால் எவ்வளோ வேணால் சாப்பிடுங்கன்றது நிஜமாலே ஒரு பெஸ்ட் சாய்ஸில். ஸோ இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சாம்பார் வடை இங்கே கிடைக்குது. சாம்பார் வடை நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேயே 10 ரூபா கிடையாது, இப்போ 20 ரூபான்னு நினைக்கிறேன். 10 ரூபாய்க்கு வந்து சாம்பார் வடை கொடுக்குறாங்க. சீரியஸ்லி ரொம்ப அது அவுட் ஆஃப் த பாக்ஸ் அதெல்லாம். அதே மாதிரியே பரோட்டா, ரெகுலர் பரோட்டா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10, 11க்கு மேலே உங்களுக்கு வந்து பரோட்டா ஸ்டார்ட் ஆகும். 3 மணிக்கு மேலே எல்லா பரோட்டாஸுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ வந்து 11 o'clock கிட்ட ஆயிடுச்சு. சரி பரோட்டா அவர் போட்டுட்டு இருந்தார், ப்ரோ சீக்கிரமாக போடுங்கன்னு சொல்லி அப்படியே அதையும் வாங்கி வச்சிருக்கேன். அழகாக மேலே பார்த்தீங்கன்னா நல்ல நம்ம கறிக்குழம்பு சால் நான் வாங்கி ஊற்றி அவரை ஊற விட்டுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு டிஃபன் சாப்பிடுவோம். காலையில் நம்ம வெஜிடேரியனோட ஆரம்பிக்கணும். நிறைய பேர் வெஜ்ஜு போடலன்னு ஒரு ஃபீல் பண்ணுறீங்க. எனக்கு பிடிக்கிறதுனால நான் நான்வெஜ் சால்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எனக்கு 2 பேருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இன்னைக்கு. இப்போ ஃபஸ்ட்டு நான் பொங்கல் போயிடுறேன். சூப்பரான ஒரு நெய் பொங்கல், நல்லா வந்து சீரகம் கடுகெல்லாம் விட்டு நல்லா செமையாக செஞ்சுருக்காங்க. அப்படியே ஒரு ரவுண்ட். ஓகே, சாம்பார் எதுவும் போடாமல் அப்படியே ஒரு ரவுண்ட். நல்லாயிருக்கும், நல்லா இருக்குது. சாம்பார் எல்லாமே நல்லாயிருக்கு. கொஞ்சம் ஊற்றிப்போம். ஒயிட் சட்னி கூட சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் சாம்பார் கூட சாப்பிடுவாங்க. நம்ம வந்து சாம்பார் கூட சாப்பிட்ற கேரக்டர். அதனால் சாம்பாரோட போட்டு ஊற வச்சு சாம்பாரோட சாப்பிட ரொம்ப நல்லாவே இருக்குது. சாம்பாருமே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக சூப்பராக வச்சுருக்காங்க. சட்னியா அப்படி கொஞ்சம் ஒயிட் சட்னி வாங்கி ப்ரோ, கொஞ்சம் ஒயிட் சட்னி வாங்கிக்கிறேன். நன்றி. ஓகே, இட்லியை உடைச்சி அழகாக சட்னியில் ஊட்டி எடுத்துடணும். தேங்காயில் பஞ்ச பார்க்காமல் போட்டுருக்காங்க. ஒரு சில கடையில் வந்து என்ன சொல்கிறாங்க, உடச்சக்கலை ஹெவி ஆக்கிடுவாங்க. அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஐ நோ திஸ் வெரி. அது வந்து எல்லாருக்குமே நிறைய பேர் தெரியும். ஸோ நல்ல தேங்காய் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல டீசெண்டாக ஒரு சூப்பரான சட்னிங்க. இன்னும் லைட்டாக ரெட்டு எடுத்துட்டு இதுக்குள்ள வரும். இந்த பக்கம் ஒயிட்டு, இந்த பக்கம் ரெட்டு. இந்த கார சட்னி ஆக்சுவலி வந்து நம்ம வீட்டு ஸ்டைல் மாதிரி இருக்குங்க. வீட்டில் வந்து நார்மலாக தக்காளி விட்டு மிளகா தூக்கி போட்டு கார சட்னி நம்ம மிக்ஸில் எடுக்கணும். அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. இதே தாளிப்பு எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக அரைச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சட்னி. இது வந்து ஒரு கடை ஸ்டைலில் இல்லை. பொங்கல் ஆனால் ரொம்ப பிடிச்சிருக்கு. பூரி மசாலாவோட மொத்தம் அள்ளியே நான் ரவுண்டு போயிடுவோம். பூரி இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணன் போட்டார். நான் கேட்டேனே லைவ்லேயே அப்படியே போட்டு காமிச்சாரு. அப்படியே காற்றாமல் நம்ம அமுகிட்டான். மசாலாவோட ஃப்ளேவருக்கும் அதுக்கும் சூப்பராக இருக்குது. இதுவும் ஆக்சுவலி ரொம்ப பெக்யூலியராக ஒரு வீட்டு ஸ்டைலில் இருக்குன்னு சொல்லுவாங்க. தாளிப்பு டேஸ்ட் எல்லாமே கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்குது. இட்லி பொங்கல் இதெல்லாம் வந்து ஆஸ்யூஷுவலாக எனக்கு இருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் பொங்கலோட நீங்கள் தனியாக இருக்கும்போது அந்த சீரகம் வந்து நல்லா அந்த மேலெல்லாம் தூயிடுவாங்க. அந்த வாசத்தோடு நல்லா இருக்குது. தோசையும் இருக்குது, உங்களுக்கு காமிச்சிடலாம்னு சொல்லி தான் அதையும் கேட்டேன். ஆனால் அந்த சாம்பார் வடைய ஸ்பூனில் எனக்கு தெரிஞ்சு நான் வெஜ்ஜில் சாப்பிட்றது இது நல்லா இருக்கும். ஆக்சுவலி ஸ்பூனில் எடுத்து சாப்பிடுவேன். சாம்பாரில் கரட்டி அப்படியே 2 திருப்பி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாயில் வச்சா போதும், அப்படியே கரைஞ்சிடும். அப்படியே சாஃப்டாக இருக்குது. ஆக்சுவலி நல்லா ஊறிடுச்சு போல, செம்மையாக இருக்குது. ஃபுல்லாகவே சாப்பிடுவோம் போலையே. டீமுக்கு கொஞ்சம் மிச்சம் வைப்போம். நல்லாயிருக்கு. லைட்டாக நம்ம பரோட்டாவும் ட்ரை பண்ணுவோம். வாங்க பரோட்டா ட்ரை பண்ணுவோம். என்னடா வெஜ்ஜில் எல்லாம் சாப்பிட்டாலும் பரோட்டாவும் சால்னாவும் சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்ட்டு. சொன்னேன்ல ஆரம்பத்தில் விட அப்படியே ஊறிட்டா பார்த்தீங்கன்னா நல்லா ஊறடி அப்படியே புண்டை உழுவுது. அடி நல்லாயிருக்கு. ஆக்சுவலி இதுக்கு வந்து ஒரு செட்டிநாடு சால்னா அந்த பரோட்டா கொடுக்குறாங்க. அதை தான் அப்படியே விட்டு ஊற விட்டுது. செம்மையான டேஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் செட்டிநாடு சிக்கன் சைட் டிஷ் வாங்குவீங்க கடையில் வாங்கிருக்கீங்களா? ஸோ அதில் கிரேவி பண்ண மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குது.
கரம் மசாலா அந்த சோம்பு ஃப்ளேவர் இதெல்லாம் கொஞ்சம் ஹெவியாகவே டாமினேஷனில் நல்லா காரசாரமாக பஞ்சியான ஒரு பரோட்டா ட்ரை பண்ணுறோம். நல்லா இருக்குது. இது வந்து லஞ்ச் டைம்லேயுமே ஆக்சுவலி இது கிடைக்கும். நீங்கள் பரோட்டா கிடைக்கும். 2 பரோட்டா எனக்கு போதும், இல்லை ஒரு பரோட்டா சாப்பிடும் அப்படின்னா லஞ்ச் டைமில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ அடுத்ததான் நமக்கு தோசையும் வந்துருச்சு. ஸோ அப்புறம் வச்சுருங்க ப்ரோ. தேங்க்யூ. ஸோ இந்த மாதிரி தோசை எத்தனை வேணாலும் வச்சுக்கிட்டே இருப்பீங்க. வாங்க சாம்பார் ஊற்றி நினைவு வைப்போம். ஒரு சாம்பார் ஊற்றியாச்சு. இதில் நைஸ் தோசையும் எனக்கு தெரிஞ்சு 30 ரூபா வைப்பாங்கல்ல நிறைய கடையில். நம்ம 2 சேர்த்து எல்லாம் கூட சேர்த்து அவ்வளோதான் சாப்பிட்றோம். 50 ரூபா கொடுத்து தோசை மாவு வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நல்லாயிருக்கு. ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு வீட்டில் சொல்கிற மாதிரி தோசைங்க. அதான் சாம்பாரும் சட்னியும் வாங்கி வச்சு அப்படி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு ஃபைனல் டச்சாக இருக்கும். இல்லைனா நீங்கள் வந்து எனக்கு தோசை தான் பிடிக்கும்னா நீங்கள் அது கூட நீங்கள் எவ்வளோனா சாப்பிடணும், உங்களுடைய விருப்பம் தான். அதான் ஒன்று என்ன சொல்லுவேன்னா அன்லிமிட்டெட் கொடுக்குறதுனால நிறைய வாங்கி அந்த ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஈவன் நாங்கள் கடைக்காரங்க எல்லாருக்கிட்டையுமே ஃபுட் வேஸ்ட் பற்றி கேட்குறதே அதுக்காக தான். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வாங்குங்க. சந்தோஷமாக சாப்பிட்டு போங்க, வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. அண்ட் ஃபைனல் டச்சுக்கு ஸ்வீட்டும் கொடுத்துருக்காங்க. நான் இதை சாப்பிட்டுட்டு நான் வீடியோவில் முடிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டிஷ் அப்படின்னு சொல்லிட்டு மாநாட்டில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான் மக்களே, இதோட வீடியோ முடிஞ்சது. வந்து சாப்பிட்டோம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. ஒரு டிஃபன் வெரைட்டிஸ் 50 ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ஒரு உங்களோட காஸ்ட்டை நல்லா சேவ் பண்ணி நீங்கள் 50 ரூபாய்க்கு அழகாக சாப்பிட்டு போகணுன்னா இந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாலே ஒரு பெஸ்ட் சாய்ஸ். கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து பரோட்டா சால்னாவும் நிஜமாக நல்லா இருந்தது. அண்ட் ஒரு 4-5 ஐட்டம் அழகாக வச்சு எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு நல்லா சாப்பிடுவாங்கல்ல, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவங்க, அவங்களாம் நிஜமாலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஷாப் தான் வந்து இந்த ஷாப்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்க மாதிரி கமெண்ட் பாக்ஸ் அதை பற்றி சொல்லுங்கள். அண்ட் இந்த ஷாப் இருக்க லொக்கேஷன் கரெக்டாக உங்களுக்கு காமிக்கிறவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்வி நகர் கொடுங்கையூர். இங்கே பார்த்தீங்கன்னா மெட்ப்ளஸ் இருக்குது உங்களுக்கு. மெட்ப்ளஸ்க்கு அப்படியே கொஞ்சம் சைட்டில் ஆப்போசிட்டில் இந்த கடை இருக்குது. பரங்கிப்பேட்டை நெய் பரோட்டா அண்ட் ஈவினிங் ஷாப்புமே இருக்குது. அண்ட் நீங்கள் எல்லாருமே நான் சொன்ன மாதிரி கமெண்ட்டில் வந்து மத்தியானம் ஈவினிங் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் மத்தியானமும் ஈவினிங்கும் வந்து இந்த கடையில் கண்டிப்பாக நான் வீடியோ பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ டில் தென் சேர்ந்து பாய்ஸ் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நட்புடன் பக்கோடா பாய்ஸ். பாய் மக்களே. 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தானா என் மூலதானா.